Hi, hello, welcome. இது உங்கள் M&M designers. இன்னைக்கு வீடியோவில் நாம் நார்மல் மெஷினில் எப்படி ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட் யூஸ் பண்ணி நம்ம ஒரு எம்ப்ராய்டரி சிம்பிளான டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனல் 1K சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆயாச்சு. இதுக்கு நீங்கள் தான் காரணம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவைங்கிறத பார்க்கலாம். பாபின் கேஸ், பாபின், ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்டு, அதுக்கப்புறம் என்ன கலர் எம்ப்ராய்டரி த்ரெட் எடுத்துருக்கோமோ அதே கலரில் நார்மல் சிவிங் த்ரெட்டு. ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்டில் 6 ஸ்ட்ராண்ட்ஸ் கிட்ட இருக்கும். அதை நீங்கள் ஒரு சைடு அந்த த்ரெட்டு ஓப்பனில் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் இழுத்திங்கனாலே புல் பண்ணிங்கன்னா அது அப்படியே நமக்கு ஃப்ரீயாக வந்துடும். அந்த மாதிரி நம்ம இழுத்து அந்த த்ரெட்டை கொஞ்சம் எடுத்துட்டு அதை பாபினில் சுற்றிக்கலாம், வைண்ட் பண்ணிக்கலாம். கையால் தான் இது பண்ணணும். நம்ம மெஷினில் போட்டு நூல் சுற்றுவோம்ல, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் கையாலேயே சுற்றிக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி சுற்றிக்கோங்க, ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி பண்ணிடாதீங்க. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். எவ்வளோ உங்களுக்கு தேவையோ, அதாவது ஒரு பாபின் ஃபுல்லாகவே நம்ம சுற்றி எடுத்துக்கிடலாம். இதை நம்ம பாபின் கேஸில் இன்சர்ட் பண்ணலாம். பாபின் கேஸை அதுக்கு முன்னாடி நம்ம அதில் ஒரு சின்ன வேலை பார்க்கணும். பாபின் கேஸ் நம்ம நார்மலாக சிங்கிள் ஸ்டாண்ட், அதாவது நார்மல் சிவிங் த்ரெட் போடுற மாதிரி தான் இருக்கும். இதில் 6 ஸ்டாண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதில் ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும் நம்ம பாபின் கேஸில். அந்த ஸ்க்ரூவை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிடணும். அதுக்காக நம்ம மெஷின் கூடயே வர்ற அந்த டூலை யூஸ் பண்ணிக்கிடலாம். அந்த ஸ்பேனர் வச்சு நம்ம அதை ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த த்ரெட்டை இன்சர்ட் பண்ணி பார்க்கணும். அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம இழுத்தோன்னா நல்லா டைட்டாக இருக்கும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. நம்ம நார்மல் மெஷின் த்ரெட் போட்டு பண்ணும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கணும். இப்போ இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இதை நம்ம மெஷினில் மாட்டிக்கிடலாம். நம்ம நார்மல் மெஷினில் ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் நம்ம ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் வச்சு என்ன மாதிரி ஒரு டிசைன் நார்மல் மெஷினில் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன தான் ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சாக இருந்தாலுமே நம்ம அதை என்ன மாதிரி டிசைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் அது இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் நீட்டான ஒரு டிசைன் நம்ம இப்போ பண்ண போகிறோம். நம்ம இப்போ ஒயிட் கலர் த்ரெட் எடுத்திருக்கோம். அதே மாதிரி மேலேயும் நார்மல் சிவிங் த்ரெட் ஒயிட் கலர் போட்டிருக்கோம். அடுத்தது இந்த டென்ஷன் இருக்குல்ல, அந்த டென்ஷன் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம மெஷினில் ஸ்டிச்சோட நம்பர் இருக்கும். அந்த நம்பர் மேக்ஸிமம் 5 இருக்கும். அந்த 5ல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நமக்கு கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்டிச் பார்க்குறதுக்கு. இந்த ரெண்டையும் முடிச்சிட்டோன்னா அடுத்ததாக நம்ம டெஸ்ட் பண்ணலாம் ஸ்டிச் கரெக்டாக வருதான்னு. ஒரு வேஸ்ட் கிளாத் எடுத்துக்கோங்க, அதில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு. நான் இப்போ ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் சரியாக இல்லை. இப்போ நான் டென்ஷன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். கிளாத்து ஷ்ரிங்க் ஆகுது. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்குது. மறுபடியும் இன்னொரு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம இன்னொரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே ஸ்மூத்தாக அந்த கிளாத்தில் ஸ்டிச் விழுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சுக்கும் செகண்ட் ஸ்டிச்சுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணதில் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அடுத்து நம்ம டென்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஆகிடுச்சு. இப்போ இந்த கிளாத்தில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இது நல்ல பக்கம். இந்த பக்கத்தில் நான் டிசைன்ஸ் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன், லைன்ஸ் வரைஞ்சிருக்கேன். ஸோ நல்ல பக்கத்தை எப்போவும் கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த லைன்ஸ் நான் வரைஞ்சி விட்டதுக்கு மேலேயே அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி 2 கையிலையும் நம்ம கிளாத் நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே ஸ்மூத்தாக நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணாதீங்க,
கொஞ்சம் ஸ்லோவாகவே பண்ணிங்கன்னா நீட்டாக கிடச்சிரும். இப்போ திருப்பி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சுக்கு வந்து லைட்டாக வளைஞ்சிருக்கு, ஆனால் அது ஒன்றும் ரொம்ப பெருசாக தெரியல. இந்த மாதிரி என்னால் இப்படி பிடிச்சிக்கிட்டே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கேன்வாஸ் பேப்பர் இருக்குல்ல, அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதை யூஸ் பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, அதாவது அயர்ன் பண்ணணும், அது வந்து அதில் நமக்கு ஸ்டிக் ஆயிரும். அந்த மாதிரி கேன்வாஸ் பேப்பர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம டிசைன் என்ன வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சிட்டு செக்குடு வேணும்னா நம்ம செக்குடு ட்ரா பண்ணிக்கிடலாம். ஸோ அது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம பண்ணும்போது இன்னும் நம்ம இந்த மாதிரி கையில் வந்து பிடிச்சிட்ருக்கணும்னு அவசியம் இருக்காது. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது ரொம்பவே நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து நார்மல் சூவிங் த்ரெட் வந்து பாபினில் போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து இந்த டிசைனை வந்து எப்படி நம்ம மெயின் கிளாத்தோட அட்டாச் பண்ணுறதுங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு தான் இப்போ நான் நார்மல் த்ரெட் மாற்றிட்டேன். அடுத்தது எக்ஸ்ட்ராவாக அதில் நீட்டிகிட்ருக்கிற அந்த த்ரெட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அந்த பிசுறாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம வந்து இதை மெயின் கிளாத்தோட அட்டாச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மெயின் ஃபேப்ரிக்கோட நம்ம டிசைன் பண்ண கிளாத்தை வந்து கரெக்டான பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பின் யூஸ் பண்ணி நம்ம அதை செக்யூர் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி எல்லா கார்னர்ஸ்லையும் வந்து நம்ம செக்யூர் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த ஸ்டிச் பண்ணும்போது நம்ம மிஷின் வந்து நார்மல் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் நம்பர் 3ல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி டென்ஷனையும் டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற மாதிரி இந்த பக்கத்தில் வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு தையல் போடணும். அந்த மாதிரி தையல் போடும்போது நீட்டாக இருக்கும். ரொம்ப வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியாது. கரெக்டாக நம்ம மடிச்சுட்டு அது மேலே ஒரு தையல் போட்டு விட்டோன்னா இது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த தையல் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். இது வந்து பார்க்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் வந்து டிசைன் வந்து நம்ம வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இதை நம்ம டிசைன் பண்ணி முடிச்சாச்சு. நான் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஸ்டிச் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுதான் அந்த ஃப்ராக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்குது. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒன்ஸ் அகெயின் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.